मंगलाचरण பண்ணிடலாம். हरे कृष्णा. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अञ्जानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनस्य शलाकये चक्षुरुन्मीलितं तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोपेतं धावितं येन भूतले स्वयं रूपकथामयं तदा शिवपतिं हे कृष्णा दीनबन्धे जगत्पदे गोपीश गोपिका कान्ता राधा कान्ता नमस्तुते अप्रकाञ्चन गौराङ्गी राणे वृन्दानेश्वरी भानुसुदेवी प्रियमानी हरिप्रिये वाञ्छकल्पतराय कृतवसिन्धुदेवस्य भागनिये वैष्णवियो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. श्री कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 राम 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 हरे हरे. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம 33வது பதம் நாம பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. அதாவது மாயாதேவியின் ஹரிதாஸ் சாகரம். இதை பத்தி நாம ஸ்ரீமத் பாகவத்ல, அதாவது இது நம்ம ஸ்ரீல பிரபுபாதா வந்து நிறைய ஸ்ரீமத் பாகவத்துல கிடையாது, பட் ஆனா வந்து விளக்க உரையில ரொம்ப அழகா ஹரிதாஸ் தாகூரை பத்தி சொல்லியிருக்கிறார் ஸ்ரீல பிரபுபாதா. அதே மாதிரி ஸ்ரீமத் பகவத்கீதையிலையும் ஹரிதாஸ் தாகூரை பத்தி ரொம்ப அழகா நமக்கு விளக்கம் கொடுக்கிறார். விளக்கத்துக்காக தான் கொடுக்கிறார். ஆனா பகவத்கீதையிலும் ஸ்ரீமத் பாகவத்திலும் சொல்லப்படலை. அதனால அது இவருடைய அதாவது ஆச்சாரிகள் என்ன மாதிரி செயல்பட்டாங்கன்றத ரொம்ப அழகாக அவர் கொடுத்துருக்கார். சைத்தன்ய சரிதாமத்துல ஹரிதாஸ் தாகூரை பத்தி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இவரை பத்தி நாம இன்னைக்கு படிப்போம். ஹரே கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. சரி, ஹரிதாஸ் தாகூரை பத்தி கொஞ்சம் ஒரு சின்ன விளக்கம் பார்ப்போம். ஏன்னா நீங்க ஸ்ரீமத் பகவத்கீதையிலேயே சில பிரபுபாதாவுடைய சொற்பொழி நீங்க அதை சொல்லியிருக்கார். அவரை பத்தி என்ன தெரியும்? யாராவது பதில் சொல்ல முடியுமா? ஏதாவது தெரியுமா அவரை பத்தி, ஹரிதாஸ் தாகூரை பத்தி? हरे कृष्णा माताजी. हरे कृष्णा प्रभुजी. हरे कृष्णा हरिदास ठाकुर प्रभुजी. ஆமா மாதாஜி. அவர் ஒரு நாளைக்கு 3 லட்சம் மந்திரம் ஜெபிப்பாரு. 3 லட்சம் ஹரே கிருஷ்ணா சொல்லுவாரு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் மாதாஜி. ஹரிபோல். அதாவது 2 மாதாஜி சொன்னாங்க அழகா. அதாவது ஹரிதாஸ் தாகூர் வந்து ஒரு நாளைக்கு 3 லட்சம் ஹரிநாமத்தை சொல்லுவார். ஜபம் பண்ண ஆரம்பிச்சுட்டாருன்னா நாமத்தை சொல்லி அது 3 லட்சம் நாமத்தை முடிக்கிற வரைக்கும் அவர் இது பண்ண மாட்டார். ஸோ அந்த மாதிரி ஹரிதாஸ் தாகூர் அவர் நம்மளுடைய, அதாவது அவர் வேற்று மதத்துல இருந்து வந்தவர் தான். அது வேறு மதம் சொல்றதோட வேறு மார்க்கத்துல இருந்து அவரு வளர்ந்தவர் தான். அந்த மார்க்கத்திலிருந்து இஸ்லாமிய சமுதாயத்திலிருந்து வாழ்ந்தவர் தான் அவர் ஹரிதாஸ் தாகூர். நம்முடைய பகவான் சைத்தன்யர் மகாபிரபுவோட அவருடைய போதனை எல்லாம் அவருக்கு ரொம்ப இதானதுனால அவர் என்ன பண்றார், அவர்கிட்ட தீட்சை வாங்கிக்கிட்டு அவரு ஹரிநாமத்தை சொல்ல ஆரம்பிச்சார். 2 பேருமே சகோதரர்கள். அவரை பத்தி நம்ம பின்னாடி படிப்போம், அவர் சகோதரரை பத்தியும். ஹரிதாஸ் தாகூரை பத்தி நாம இந்த இடத்துல இந்த மாயா எப்படி அங்க இது பண்றாங்கன்றத இதில் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா ஹரிதாஸ் தாகூர் வந்து பகவான் சைத்தன்யர் கூட ரொம்ப அழகா நிறைய லீலை எல்லாம் பண்ணியிருக்கிறார். இது நம்மளுடைய, அதாவது பூரி ஜெகநாத் கோவில் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கூட ரொம்ப அழகா பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். மாயாப்பூர்லையும் அவரை பத்தி ரொம்ப நிறைய லீலையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. அவரை பத்தி படிக்கணும்னா ஒரு கிளாஸே பண்ணலாம். ஏன்னா ஹரிதாஸ் தாகூரோட சமாதி, ஜீவ சமாதி பார்த்தீங்கன்னா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பகவான் இது ஜெகநாத் பூரியில தான் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும் அது. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம அவரை பத்தி படிப்போம். இந்த மாயத்துல என்ன சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு படிப்போமா? ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறீங்களா? நான் படிக்கட்டுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு. சரி,
படிக்கிறேன். படிங்க படிங்க மாதா. அத்தியாயம் 33. மாயாதேவியும் ஹரிதாச தாக்கூரரும். பகவானின் புனித நாமத்தை ஜபிப்பதன் மூலம் அவரிடம் முழுவதுமாக அடைக்கலம் பெற்றுள்ள தூய பக்தர்கள் மாயையை வெற்றி கொள்கின்றனர். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரத்தில் அந்திய லீலை 3.229 to 260 கூறப்பட்டுள்ள அம்மாதிரியான ஒரு சம்பவத்தை பின்வரும் வர்ணனை விளக்குகிறது. இந்த ஸ்லோகங்களுக்கான ஸ்ரீல பிரபுபாதரின் பொருளுரைகளிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட சில விஷயங்கள் இந்த வர்ணனைகளுக்கிடையே அளிக்கப்படுகின்றன. ஒரு நாள் ஹரிதாச தாக்கூரார் தன் குகையில் அமர்ந்து பகவானின் புனித நாமத்தை உறக்க ஜபம் செய்து கொண்டிருந்தார். அன்று இரவு பூரண சந்திரன் அதிக வெளிச்சத்துடன் பிரகாசமாக இருந்தது. அது கங்கையின் அலைகளையும் பிரகாசிக்க செய்தது. எல்லா திசைகளுமே தெளிவாகவும் பிரகாசமாகவும் இருந்தன. அங்கு தூய்மையான பூஜை மேடை மீது இருந்த துளசி செடியுடன் அந்த குகையின் அழகினை ரசித்தார். அனைவரும் ஆச்சரியம் அடைந்து இதயத்தில் திருப்தியுற்றனர். அச்சமயம் இந்த அழகிய காட்சியின் நடுவே குகையின் முற்றத்தில் ஒரு பெண் தோன்றினாள். அந்த முழு இடத்தையும் மஞ்சள் நிறமாக மாற்றும் அளவிற்கு அவளுடைய உடலின் அழகு மிகவும் பிரகாசமாக இருந்தது. அவளுடைய உடலின் சுகந்தம் எல்லா திசைகளிலும் வீசியது. அவளுடைய ஆபரணங்களில் கலகல என்ற ஓசை காதை பிளந்தது. அங்கு வந்ததும் அந்த பெண் அங்கிருந்த துளசியை நமஸ்கரித்தாள். அவள் அதை மும்முறை வலம் வந்த பின் ஹரிதாச தாக்கூரார் அமர்ந்திருந்த குகையில் கதவருகில் வந்தாள். கூப்பிய கரங்களுடன் அவள் ஹரிதாச தாக்கூராரின் தாமரை திருவடிகளுக்கு தன் நமஸ்காரங்களை சமர்ப்பித்தாள். பிறகு கதவருகில் அமர்ந்து கொண்டு அவள் இனிமையான வார்த்தைகளை பேச தொடங்கினாள். அவள் கூறினாள், எனது அருமை நண்பரே, தாங்கள் இம்முழு உலகின் நண்பர். நீங்கள் அழகாகவும் தகுதி மிக்கவராகவும் இருக்கின்றீர். தங்களுடன் ஒன்றிணைவதற்காகவே நான் இங்கு வந்துள்ளேன். எனது அருமை ஐயா, தயவு செய்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். என் மீது கருணை காட்டுங்கள். ஏனெனில் ஏழைகளின் மீது இழிவடைந்த ஆத்மாக்களின் மீதும் கருணை காட்டுவது எல்லா சாதுக்களின் குணமாகும். இவ்வாறு கூறிய பின் அவள் வெவ்வேறு கோணங்களில் தன்னை வெளிப்படுத்தினாள். இதை பார்த்தால் மிக பெரிய ஒரு தத்துவவாதி கூட தனது அமைதியை இழந்து விடுவார். ஆனால் ஹரிதாஸ் தாக்கூரார் அசையக்கூட இல்லை. ஏனெனில் அவர் மிகவும் உறுதியுடன் இருந்தார். அவள் மீது கருணை கொண்ட அவர் அவளிடம் பேசத் தொடங்கினார். ஒவ்வொரு நாளும் புனித நாமத்தை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஜபம் செய்யும் பெரிய யஜ்ஞத்தை செய்ய வேண்டும் என்ற சத்திய பிரமாணத்துடன் நான் தீட்சை அளிக்கப்பட்டுள்ளேன். இந்த உறுதிமொழியின்படி செய்யப்பட வேண்டிய ஜபம் முடிவராத வரையில் நான் வேறு எதிலும் விருப்பம் கொள்வதில்லை. என் ஐயத்தை பூர்த்தி செய்த பிறகே வேறு எதையும் செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கும். எனவே என் ஜபத்தை பூர்த்தி செய்த பிறகே வேறு எதையும் செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு கிட்டும். எனவே கதவருகில் அமர்ந்து இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜபத்தை செவியுறுவாயாக. என்னுடைய ஜபம் முடிந்தவுடன் நீ விரும்புவது போல் நான் உன்னை திருப்தி செய்கிறேன். இவ்வாறு கூறிய பிறகு ஹரிதாச தாக்கூரார் பகவானின் புனித நாம ஜபத்தில் தொடர்ந்து ஈடுபட்டார். இவ்வாறாக அவர் அருகில் அமர்ந்திருந்த பெண்மணி பகவானின் புனித நாம ஜபத்தினை செவியுற தொடங்கினாள். அவர் ஜபம் செய்ய பொழுது புலர்ந்தது. அது அதிகாலை பொழுது என்று அறிந்ததும் அந்த பெண் எழுந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டாள். பிரம்மதேவரின் மனதையே மதிமயங்க செய்யும் அளவிற்கு
பெண்களுக்கே உரிய காமத்தை பல்வேறு கோணங்களில் வெளிப்படுத்தி அடுத்த 3 நாட்களுக்கும் அந்த பெண் தொடர்ச்சியாக ஹரிதாஸ் தாக்கூரை நெருங்கினாள். ஹரிதாச தாக்கூரார் எப்போதுமே கிருஷ்ணரை பற்றிய நினைவுகளிலும் புனித நாமங்களிலும் மூழ்கி இருந்தார். எனவே அந்த பெண்மணி வெளிப்படுத்திய பெண்மைக்கே உரிய முகபாவங்கள் அவருக்கு ஒரு மனத்தில் இருந்து வரும் அழுகுரல் போன்று இருந்தது எனலாம். 3வது நாளின் இறுதியில் அந்த பெண்மணி ஹரிதாஸ் தாக்கூரிடம் பின்வருமாறு கூறினார். எனது அருமை ஐயா, எனக்கு பொய்யான வாக்குறுதிகளை அளித்து என்னை ஏமாற்றி விட்டீர்கள். ஏனெனில் முழு இரவும் பகலும் இடைவிடாது நீங்கள் செய்து வரும் புனித நாம ஜெபம் ஒருபோதும் முடிவுக்கு வரப்போவதில்லை என்பதை என்னால் காண முடிந்தது. ஹரிதாச தாக்கூரார் கூறினார். அருமை தோழியே, என்னால் என்ன செய்ய முடியும்? நான் ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துள்ளேன். அதை எவ்வாறு நான் கைவிட முடியும்? அவள் சாதாரண பெண்மணி அல்ல, அவள் சாக்ஷாத் மாயா தேவியேதான். ஹரிதாஸ் தாக்கூரரை சோதனை செய்வதற்காகவே அவள் வந்திருந்தாள். உண்மையில் ஹரிதாச தாக்கூரரை முன்பாக மாயாதேவியே தன்னை வெளிப்படுத்தினாள். தபே நாரி துகே தாங்கரே கரி நமஸ்கார ஆமி மாயா கரிதே ஆயலாங் பரீட்சா தோமார. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் அந்திய நிலை 3.250. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, அடுத்த பேஜ் வந்துருச்சு மாதாஜி. ஓகே. ஹரிதாஸ் தாக்கூருக்கு தன் நமஸ்காரங்களை தெரிவித்த பிறகு அந்த பெண்மணி கூறினாள், நான் பரமபுருஷ பகவானின் மாயா சக்தி. உங்களை சோதிப்பதற்காகவே நான் இங்கு வந்தேன். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதத்தின் இந்த ஸ்லோகத்திற்கான தனது பொருளுரையில் ஸ்ரீல பிரபுபாதர் விளக்குகிறார். பகவத்கீதை 7வது அத்தியாயம் 14வது ஸ்லோகம். பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், தைவீஹி யோஷ குணமயி மம மாயா துரத்யயா மாம் ஏவ யே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே. பௌதீக இயற்கையின் குணங்களான என்னுடைய தெய்வீக இயற்கை வெல்வதற்கரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தவர்கள் அதை எளிதில் கடக்கலாம். இது உண்மையில் ஹரிதாஸ் தாக்கூரால் நிரூபிக்கப்பட்டுவிட்டது. மாயா இந்த முழு உலகையுமே வசியப்படுத்துகிறாள். உண்மையில் இந்த பௌதீக உலகின் பிரகாசத்தின் கவர்ச்சி காரணமாக மக்கள் வாழ்க்கையின் இறுதி நோக்கத்தை மறந்துவிட்டனர். ஆனால் கண்கூசும் இந்த பிரகாசமானது, அதிலும் முக்கியமாக ஒரு பெண்ணின் கவர்ச்சிகரமான அழகு, பரமபுருஷ பகவானிடம் சரணடையாத நபர்களுக்குரியது. பகவான் கூறுகிறார், மாம் ஏவயே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்தி தே. பகவத்கீதை 7வது அத்தியாயம் 14வது ஸ்லோகம். என்னிடம் சரணடைந்த ஒருவனை மாயா சக்தி வெற்றி கொள்ள முடியாது. ஹரிதாச தாக்கூராரை சோதிக்க இந்த மாயா சக்தி தானே வந்தாள். ஆனால் இங்கு அவள் தன் தோல்வியை ஒப்புக்கொள்கிறார். ஏனெனில் அவளால் ஹரிதாச தாக்கூராரை வசீகரிக்க இயலவில்லை. இது எவ்வாறு சாத்தியம்? இது எதனால் என்றால், ஹரிதாச தாக்கூரார் பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் முழுவதுமாக சரணடைந்து பகவானின் புனித நாமத்தை ஒரு நாளைக்கு 3 லட்சம் முறை ஜபம் செய்து கொண்டு எப்போதும் கிருஷ்ணரின் நினைவிலேயே மூழ்கி இருந்தார். பிரம்மஸ்தம்ப பிரயந்தம் சர்வம் மாயா மயம் ஜகத். ஒரு புள்ளில் இருந்து பிரம்மா வரை ஒவ்வொருவரும் பகவானின் மாயா சக்தியின் கட்டுப்பாட்டில் தான் செயல்படுகின்றனர். இந்த பௌதீக உலகில் உள்ள ஒவ்வொரு உயிர் வாழியும் மாயாதேவியினால் மதிமயக்கப்படுகின்றனர். ஆனால் மாயாதேவியினால் தூய பக்தர்களை கவர முடியாது. ஏனெனில் தூய பக்தர்கள் பகவானின் உட்புற சக்தியினால்
பாதுகாக்கப்படுகின்றனர். கேவலாஷ்டகம் 2. அடுத்த ஸ்லோகத்தில் மாயாதேவியே இதை ஒப்புக்கொள்கிறார். பிரம்மாதி ஜீவ ஆமிஷயா மோகிலும் ஏகலோ தோமார ஆமி மோகிதே நாரிலும். ஹரே கிருஷ்ணா. இதற்கு முன்பு பிரம்மதேவரின் மனதை கூட கவர்ந்துள்ளேன். மற்றவர்களை பற்றி கூற என்ன இருக்கிறது? உங்கள் மனதை தான் என்னால் மயக்க முடியவில்லை. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதம் மண்டியலில் 3.251. தன்னுடைய பொருளுரையில் ஸ்ரீல பிரபுபாதர் இதை ஊர்ஜிதம் செய்கிறார். பிரம்மதேவரில் இருந்து துவங்கி எந்த முக்கியத்துவமும் இல்லாத ஒரு எறும்பு வரை எவ்வித விதிவிலக்குமின்றி அனைவரும் பரமபுருஷ பகவானின் மாயா சக்தியினால் கவரப்படுகின்றனர். தேவர்கள், மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள், கொடிய விலங்குகள், மரங்கள், செடி கொடிகள் இவை அனைத்துமே காம விருப்பங்களால் வசீகரிக்கப்படுகின்றன. அதுவே மாயையை மதிமயங்க செய்யும் சக்தியாகும். ஆணோ பெண்ணோ ஒவ்வொருவருமே தாங்கள் இந்த மாயா சக்தியை அனுபவிப்பவர்கள் என்று நினைக்கின்றனர். இவ்வாறாக ஒவ்வொருவருமே வசீகரிக்கப்பட்டு பௌதீக செயல்களில் ஈடுபடுகின்றனர். இருப்பினும் ஹரிதாச தாக்கூரார் பரமபுருஷ பகவானை எப்போதும் ஸ்மரணம் செய்து பகவானின் புலன்களை திருப்தி செய்வதில் மும்முரமாக இருந்ததால் அந்த வழிமுறை அவரை மாயையின் பிடியிலிருந்து காப்பாற்றியது. இதுவே பக்தி தொண்டின் பலத்திற்கான செயல்முறை நிரூபணம் ஆகும். பகவானின் சேவையில் அவர் முழுவதுமாக ஈடுபட்டிருந்த காரணத்தினால் மாயையை அனுபவிக்குமாறு ஹரிதாச தாக்கூரார் தூண்டப்படவில்லை. சாஸ்திரங்களின் தீர்ப்பு என்னவெனில், ஒரு தூய வைஷ்ணவன் அல்லது பகவானின் பக்தன் இறுதியாக காம வாழ்க்கையில் முடிவுறும் பௌதீக உலகை அனுபவிக்க எப்போதும் நினைப்பதில்லை. அவன் ஒருபோதும் தன்னை அனுபவிப்பவனாக எண்ணிக்கொள்வதில்லை. மாறாக பரமபுருஷ பகவானால் அவன் எப்போதுமே அனுபவிக்கப்படவே விரும்புகிறான். ஆகவே முடிவு என்னவெனில், பரமபுருஷ பகவான் நித்தியமானவர், தெய்வீகமானவர், புலன் நுகர்ச்சிக்கு அப்பாற்பட்டவர், பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், ஓர் உயிர் வாழி தான் இந்த உடல் என்ற தவறான மனக்கருத்தை விட்டொழித்து தான் கிருஷ்ணர் மற்றும் வைஷ்ணவர்களின் நித்திய சேவகன் என்று எப்போதும் நினைத்தால் மட்டுமே அவனால் மாயையை வெற்றி கொள்ள முடியும். மாம் ஏவ ஏ பிரபத்பயந்தே மாயாம் ஏதாம் தரந்திடே. பகவத்கீதை 7.7 அத்தியாயம் 14 ஸ்லோகம். இவ்வாறாக அனர்த்த நிவൃத்தி என்ற நிலையை அடைந்து தேவையற்ற அனைத்தையும் உதறித்தள்ளும் ஒரு தூய உயிர் வாழ்க்கை இந்த பௌதீக உலகில் அனுபவிப்பதற்கென்று எதுவுமே இல்லை. பக்தி தொண்டின் கோட்பாடுகளை சரியான முறையில் செயல்படுத்தும் போதுதான் ஒருவர் இந்நிலையை அடைய முடியும். ஸ்ரீல ரூப ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப ஸ்ரீல ரூப கோசாமி அது என்ன சொல்றாருன்றது அடுத்த சாப்டர்ல போய் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம இது வரைக்கும் ஹரிதாஸ் தாகூரார் என்ன மாதிரி அவருக்கு அந்த டீலைல நம்ம ஹரிதாஸ் தாகூரார் இப்ப ஹரிதாஸ் தாகூரார் வந்து பாத்தீங்கன்னா அனன்ய பக்தியை பகவானுக்கு கொடுத்துருக்காரு. அந்த பக்தியில இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரமா யாருமே வந்து பௌதிகத்துல போக முடியாது இல்லைங்களா? இப்ப பௌதிகவாதிகள் எல்லாருமே இப்ப நாம எல்லாமே கருமிகள் தான். போன சாப்டர் நம்ம படிச்சோம் 32 நம்ம இடம் படிச்சோம் பாத்தீங்கன்னா மாயத்தன்மை தான். அதாவது யோகிகளா இருந்தாலும் சரி, கர்ம யோகியா இருந்தாலும் சரி, அதாவது பாத்தீங்கன்னா கர்ம யோகி அப்புறம் ஞானிகள் கர்மிகள் இவங்க 3 பேருமே பாத்தீங்கன்னா பௌதிகத்துல எப்பவுமே பந்தப்பட்டிருப்பாங்க. கர்ம யோகியா செயல்படும் போது பாத்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு அனன்ய பக்தியில கிட்ட நம்ம போறோம். அப்போ கர்ம யோகியை கூட பாருங்க, ஞானிக்கு கூட பாருங்க, அவங்களையும் வந்து பிரம்ம நிலை அடையறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்ல இந்த மாய வந்து சில இடத்துல ஆட்கொள்ளப்படுறாள் அப்படின்றத நம்ம போன அத்தியாயத்துல நம்ம விரிவா படிச்சோம் இல்லைங்களா?
அப்ப நாம எப்பவுமே வந்து விழிப்போட இருக்கணும்ன்றதுதான் ஹரிதாஸ் தாகூராரை பத்தி நாம இது ரொம்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. இப்போ நிறைய பேர் தீட்சா வாங்கியிருக்கிறாங்க. தீட்சா வாங்கிட்ட பிறகு இந்த லாஸ்ட் டைம் போன மாசம் எல்லாம் வாங்கினோம். 2 மாசம் முன்னாடி ஆகஸ்ட் மாசம் எல்லாமே நிறைய பேர் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்ட பிறகு பாத்தீங்கன்னா ஆனா அதை ஃபாலோ பண்ணணும். வாங்கிட்டா மட்டும் போதுமா, நம்ம அதை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். அப்பதான் அது நம்ம கரெக்டா இருக்க முடியும் இல்லைங்களா. இவர் வந்து என்ன பண்றாரு ஹரிதாஸ் தாகூரார், பகவான் சைத்தன்யர் கிட்ட போய் அந்த தீட்சை வாங்கிட்ட பிறகு அவர் என்ன மாதிரி பண்றாரு பாருங்க இல்லைங்களா. ரொம்ப அழகாக அவர் வந்து அவர் குரு என்ன சொன்னாரோ அதை கீழ்ப்படிந்து அவர் கரெக்டா அந்த ஹரிநாமத்தை சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி பகவானுடைய வேதங்களையும் சரி உபநேசங்களையும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது மாதிரி நாம ஏத்துக்கணும் இல்லைங்களா. இதுக்கு ஒரு சின்ன ஒரு சின்ன கதை ஒண்ணு பார்க்கலாம் பாருங்களேன். இது ஏன் சொல்லப்படுறதுன்னா, இது நமக்கு வாழ்வாதாரத்துக்கு நமக்கு ஒரு முக்கியமான இடத்துல நம்ம எல்லாமே இருக்கிறோம். இது முக்கியமான இந்த ஆன்மீக தன்மையில வர்றது இது முக்கியமான இடத்துல நம்ம இந்த கதையை பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வேதங்களுக்கு சொல்லப்பட்ட கதை தான் இது. இது நிறைய இடத்துல இது சொல்லப்பட்டிருக்காங்க. நிறைய உபநேசங்கள்ல நிறைய வந்திருக்கு இந்த ஸ்டோரி. இது நம்ம எடுத்தது எங்கிருந்து பார்த்தீங்கன்னா ரிக்கு வேதத்துல இருந்து எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி பத்ம புராணத்துல இருந்து எடுத்திருக்கோம் இந்த ஸ்டோரியை. அங்கிருந்து எடுத்ததுதான் இது. இதுல என்ன விசேஷம்னு பாத்தீங்கன்னா, இந்த கூத்தாடிங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா. இந்த ரோட்ல எல்லாம் விளையாடி கூத்தாடுவாங்க. அந்த கம்பி கட்டி அது மேல நடந்து போறது. அப்புறம் ஒரு ரவுண்டா ஒரு ரிங்கு வச்சுக்கிட்டு அது உள்ள உடம்ப இப்ப உள்ள ஒரு அந்த ரிங்கை உள்ள போட்டுக்கிட்டு தலையில போட்டு கால் வெளியே அப்படி வெளியே வருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வித்தையெல்லாம் காட்டுவாங்க. நிறைய பேர் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரீட்ல எல்லாம் இருக்கும். சர்க்கஸ்ல எல்லாம் இது மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கூத்தாடி கும்பல் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரோட்ல வந்துட்டு இந்த மாதிரி சாகசம் எல்லாம் பண்றாங்க. அப்போ ஒரு ஆளு நுழையிற மாதிரி ஒரு ரிங்கு ஒண்ணு, ஒரு ரவுண்டு வளையம், கம்பி வளையம், கம்பியால செய்யப்பட்ட வளையம் அது. அதுக்குள்ளார நுழையிறான். நுழைஞ்ச உடனே அப்ப அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் கூடி அவனை ஆரவாரம் பண்றாங்க. ரொம்ப அழகா கிளாப் பண்ணி அவனை நல்லா பண்றான்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. அப்போ அதுல ஒருத்தர் சொல்றாரு, அது என்ன சாதாரண ரிங்கு தானே, அந்த ரிங்குல அழகா போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, அது என்ன பண்ணா அதே டேபிள் மேல இன்னொரு ரிங்கு ஒண்ணு எடுக்கிறாரு. அதை விட இன்னும் கொஞ்சம் சின்னது, அந்த பெரிய ரிங்கோட இன்னும் கொஞ்சம் சின்னது அது. அந்த ரிங்கை எடுத்து அதே மாதிரி திரும்பவும் அதே மாதிரி உள்ள நுழைஞ்சு அந்த வெளியே வந்துடுறாரு. வந்த உடனே மக்கள் அதை பார்த்த உடனே இன்னும் எல்லாமே ரொம்ப அழகா ஒரு மகிழ்ச்சி ஆரவாரம் பண்றாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்றாரு, திரும்ப இன்னொரு ரிங் எடுக்கிறாரு. அந்த ரிங்கும் பாத்தீங்கன்னா இதை விட சின்னது. 3வது ரிங்கு வந்து 2வது ரிங்கோட சின்னதா இருக்கு, இன்னும் சின்னதா இருக்கு. அப்போ எல்லாம் அந்த ஒரு ஆள் சொன்ன ஆளே பாத்தீங்க இது சாதாரண ரிங்க தானே நினைக்கிறாரு பாத்தீங்களா. அவர் ரொம்ப ஆச்சரியமா பார்க்க ஆரம்பிக்கிறார். அப்போ வந்து சரி என்னதான் பண்றான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அந்த 3வது ரிங்கிலையும் அவர் உள்ள வந்து தலையில இருந்து எடுத்து கால் வரைக்கும். ஸோ ரொம்ப அற்புதமா பண்ணிட்டாரு. அதை பண்ண உடனே மக்களுக்கு ஒரே பயங்கர கூச்சல், எல்லாம் விசில் அடிக்கிறாங்க, எல்லாம் ஆரவாரம் பண்றாங்க. இன்னொன்னு என்ன பியூட்டின்னு பாத்தீங்கன்னா 4வது ரிங் எடுக்கிறாரு பாருங்க, அது நுழையவே முடியாது, அவ்வளவு சின்னதா இருக்கு. அந்த ரிங் எடுக்கிறாரு. அந்த ரிங் எடுத்தோடனே மக்கள்லாம் எல்லாமே ஆச்சரியமா பாக்குறாங்க. ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. என்னடா எப்படி அவன் வந்து இவ்வளவு சின்ன ரிங்ல போக முடியும், என்னதான் பண்றான் பாக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளாப் பண்றாங்க. அவன் முதல்ல தலையை உள்ள விட்டுறான். தலையை விட்டுட்டு அப்புறம் சோல்டர் ஒரு மாதிரி பெண்ட் பண்ணி எப்படி அந்த ரிங்கை வந்து வயிற்று பக்கம் கொண்டு வந்துட்டான். வயிற்று பக்கம் கொண்டு வந்துட்ட பிறகு இடுப்பு கீழே வந்துட்ட பிறகு இடுக்கீழே வந்து கொஞ்சம் பெருசா இருக்குன்னா எப்படி முடிவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இது பண்றாங்க. ஆனா அவங்க எல்லாருமே வந்து அவன் கை காட்டுறான். எல்லாரும் ஆரவாரம் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே எல்லாம் மக்கள் கத்திக்கிட்டு ஒரே விசில் அடிச்சுக்கிட்டு ஆரவாரம் பண்றாங்க. பண்ண பிறகு அவர் என்ன பண்றாரு, அழகா அது வந்து அந்த ரிங்கை கால் வெளியே எடுத்துடுறாரு. எடுத்தோடனே ரொம்ப எல்லாருமே மகிழ்ச்சி ஆகிறாங்க. எல்லாருமே அப்புறம் அவங்களுக்கு தேவையான இருக்கிற சன்மானத்தை என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுக்குறாங்க. கொடுத்து அந்த கூட்டத்துல ஒரு திருடன் பார்த்துட்டு இருக்கான். பார்த்துக்கிட்ட உடனே இவனை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டா என்ன இவனை அப்படின்னு நினைக்கிறான். ஏன்னா அவன் ஒரு வீட்டுக்குள்ள போகும்போதும் ஜன்னல் வெளியே போகும்போது ஜன்னல்லாம் ரொம்ப சின்ன ஜன்னலா இருக்கு. உடைச்சா அந்த வீட்டுல உள்ள ஓனர் வந்து சத்தம் போட்டு எழுந்து வந்து நம்மளை காட்டி கொடுத்துருவாங்க, நம்மளை பிடிச்சிருவாங்க. அதனால வந்து இவனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே. இந்த மாதிரி சின்ன ரிங்கில் அவன் உள்ள போக முடியுது இல்லையா. அதே மாதிரி அந்த ஜன்னல் கம்பி உள்ள போனான்னா அந்த டோரை திறந்து விட்டுட்டு அவன் போயிட்டான்னா நம்ம உள்ள போய் கொள்ளடிச்சிடலாம் அப்படின்னு திருடன் வந்து ஒரு பிளான் பண்றான். பிளான் பண்ணி அதே மாதிரி அந்த கூத்தாடிக்கிட்ட போய் கேட்கறான், ஐயா நீ இது மாதிரிலாம் சாகசெல்லாம் பண்ணியிருக்கிற, இந்த சின்ன ரிங்கு உள்ள இவ்வளவு அழகா போனியே, ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எனக்கு உனக்கு ஒரு நாள் எவ்வளவு கிடைக்கும் இந்த வருமானம் அப்படின்னு கேட்கறான். ஏதோ ஒண்ணு வயிற்று கழுவுறதுக்கு ஒரு வருமானம் கிடைக்குதுங்க, அது போதுங்க அப்படின்னு. நீ நினைக்க முடியாத பைசாவை நான் தரேன், நான் சொல்ற வேலையை மட்டும் நீ செஞ்சினா ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் நான் தரேன் அப்படின்னு சொல்றாப்புல. சொன்ன உடனே அந்த கூத்தாடிக்கு கொஞ்சம் யோசனை வருது, இது
இவ்வளவு சொல்றானே, இது நம்ம டெய்லி அன்றாடமா நம்ம வந்து நம்ம குடும்பத்துக்கு தேவையான வருமானம் இதுல வருது, போதும், இதுவே போதும், 2000 தராரு அப்படின்னு சொல்லிட்டு பேராசையில என்ன பண்றான், சரின்னு ஒத்துக்கிறான் இந்த கூத்தாடி. அவரு என்ன சொல்றாரு, அத ஓப்பனா சொல்றான். என்ன விஷயம்னு சொன்ன உடனே, இந்த விஷயம் சொன்ன பிறகு, "நீ ஒண்ணும் வேண்டாம். நான் திருடன் தான்." உண்மைய ஒத்துக்கிறான் திருடன். "நான் திருடன் தான். நான் உள்ள போயிட்டு கொள்ளையடிச்சுட்டு நான் பறந்து போயிடுவேன். ஆனா நீ என்ன பண்ணணும்னா, அந்த ஜன்னலுக்குள்ள நான் சொல்ற ஜன்னலுக்குள்ள உள்ள போயிட்டு, அந்த தலைவாசல்ல உள்ள கதவு திறந்து விட்டீன்னா போதும். தாப்பால் திறந்து விட்டு நீ போயிடு. உனக்கு உடனே அப்பவே ரூ. 2000 பணம் குடுத்துடுறேன். நீ அதுக்கப்புறம் நீ நீங்க அங்க உள்ள வர வேண்டாம். நீ எதுவும் பண்ண வேண்டாம். நீ பாட்டுக்கு உன் வேலைய பார்த்துன்னு போயிடு." அப்படின்னு சொல்றான். அதுக்கு உடனே இவன் என்ன பண்றான், சரி ஓகே அப்படின்னு உடனே தீ தீர்மானிச்சிடுறான். யாரு? அந்த கூத்தாடி. உடனே தீர்மானிச்ச பிறகு என்ன பண்றாங்க, சரி உடனே அமாவாசை நைட்டு வருது. இரவு ரொம்ப ஒரு மாரி டார்க்கா இருக்கு. ஸோ அந்த மாரி ஒரு நாள் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு வீட்டாண்ட போய் நிக்கிறாங்க. செல்வந்தர் வீடு அது. ரொம்ப வசதியான வீடு அவர் வீட்ல. அவர் வீட்ல கொள்ளடிச்சா நெறைய பணம் கிடைக்கும்ன்றத அந்த திருடன் சொல்றான். "எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ எவ்வளவு கொள்ளடிச்சேன்னு தெரிஞ்சுக்கோ. எனக்கு ரூ. 2000 குடுக்குறியா? அது போதும்." அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், ஜன்னல் பக்கம் வந்து அந்த ஜன்னல காட்டுறான். அந்த ஜன்னலுக்குள்ள உள்ள போயிட்டு வெளிய வந்து டோர மட்டும் திறந்து விட்டு, "நீ போயிட்டு இந்த 2000 நான் குடுத்துடுறேன்." அப்படின்னு சொல்றான். சரி உடனே என்ன பண்றான், அந்த ஜன்னலுக்குள்ளார இந்த கூத்தாடி உள்ள போறதுக்கு ட்ரை பண்றான் உள்ள போறதுக்கு. ஆனா போக முடியல. எவ்வளவு முயற்சி பண்றான். தலையே உள்ள போ முடியல. அந்த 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 ஜன்னல் கதவுக்குள்ளார, அந்த கம்பிக்குள்ளார. கம்பி தான் 2 பக்கம் கம்பி தான் இருக்கு. அதுக்குள்ள தலைய உள்ள விடுறான். தலையே போ முடியல அவனுக்கு. பாதி தலை கூட போல. ரொம்ப கஷ்டப்படுறான் அவன். அப்புறம் உடனே, "என்னால போக முடியல. என்ன விட்டுருங்க. நான் கிளம்புறேன் இங்கேருந்து." அப்படின்னு சொல்றான். திருடன் சொல்றான், "என்னய்யா நீ அந்த சின்ன ரிங்குக்குள்ள அவ்வளவு தூரம் போனியே, இதுக்குள்ள உன்னால போ முடியலையே." அப்படின்னு உடனே அதுக்கு அவன் சொல்றான், "நீ எனக்கு கை தட்டி ஆரவாரம் பண்ணு. நீ ஆரவாரம் பண்ணினா நான் உள்ள போயிடுவேன்." அப்படின்றான். என்னய்யா அதுக்காக நான் ரோட்ல உள்ள வரவங்கலாம் கூப்பிட்டு வந்தா வீட்டு ஓனர் வந்து என்ன கட்டி வச்சு அடிப்பான்யா. "நீ என்ன எப்படி சொல்ற?" அப்படின்னேன். "எனக்கு அது மாரி மக்கள் எனக்கு வந்து ஆரவாரம் பண்ணா தான் எனக்கு அந்த அந்த புத்துணர்ச்சி கிடைக்கும். புத்துணர்ச்சி கிடைச்சு நான் எவ்வளவு சின்ன ரிங்கா இருந்தாலும் அதுக்குள்ள சின்ன ரிங்கா தான் நான் போயிட முடியும். என்னால இதுல போ முடியாது. எனக்கு கிளாப் பண்ணு. என்ன சந்தோஷப்படுத்து." அப்படின்னு சொல்றான் அந்த கூத்தாடி. "எப்பா நீ சரிப்பட்டு வரமாட்ட. வேண்டாம் வா." அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கிளம்பிடுறாங்க. கிளம்பி அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. சோ இதுல வந்து நம்ம என்ன தெரியுது பாருங்க இந்த ஸ்டோரியில நமக்கு. நம்ம என்ன மாரி நமக்கு இந்த ஸ்டோரி நமக்கு புரியுது. இது ரொம்ப அழகான ஸ்டோரி இது. இதுல நமக்கு என்ன புரிதல் இருக்குது இந்த ஸ்டோரி. இந்த மாயத்தன்மைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? ஏதாவது சொல்ல முடியுமா? விளக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. என்ன சைலண்டா இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் மியூட்ல இருக்கீங்களா? பிரபுஜி எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கோம் பிரபுஜி. ஆரவாரம் செய்யும்போது நம்ம அறியாமலே நமக்குள்ள ஒரு ஆற்றல் மிகுந்து வருதா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி ஒரு மோட்டிவேஷன் தேவைப்படுதுங்க பிரபுஜி அவனுக்கு. ஆக்சுவலா அந்த கூத்தாடிக்கு இல்லைங்களா? மோட்டிவேஷன் ஆமா. தேவைப்படுது. சரி சரி. அது மோட்டிவேஷன் தேவைப்படுது இல்லைன்னு சொல்ல அந்த ஸ்டோரியில வரதை வச்சு நாம சொல்றோம். ஆனா இது எதை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாயத்துல இருந்து வெளியே வரணும்னு வச்சுக்கலாம். இது எல்லாமே மாயதான். இது கம்ப்ளீட்டா நம்ம கர்மியா இருக்கும்போது எல்லாமே மாய தோற்றமா தெரியும். கர்மி யோகியா செயல்படும் போதுதான் நாம பிரம்ம நிலை அடையும் போதுதான் இது மாய. நம்ம பகுத்து பார்க்கிற அந்த ஞானம் கிடைக்கும் நமக்கு. நம்ம எல்லாம் நினைக்கிறோம் மனுஷனா பிறந்துட்டா நம்ம பகுத்து பார்க்கிற ஞானம் கிடையவே கிடையாது. பௌதிகத்துல இருக்கும்போது பகுத்து பார்க்கிற ஞானமே வராது. தனக்குன்னு தேவைன்னும் போது அந்த பகுத்தறிவு பேசுவான். அதே ஆன்மீகவாதி பாத்தீங்கன்னா எந்த டைமும் பகுத்தறிவு பேசுவான். எல்லாமே சமநோக்கில பார்க்குவான். ஆனா பௌதிகவாதிகள் பாத்தீங்கன்னா தனக்கு சுயநலம் வரும்போது தான் பகுத்தறிவு பார்ப்பான். பாத்திருக்கீங்களா? அரசியல்வாதி நிறைய அரசியல்வாதி பாருங்க நிறைய நாத்திகம் பேசுவாங்க. ஆனா பகுத்தறிவாதியுமே பேசுவாங்க. அவங்களுக்கு அந்த சுயமா லாபம் வர்றதுக்கு மாத்திரம் தான் அவங்க பேசுவாங்க. அதே நஷ்டம் வருது நமக்கு பிரச்சனை வருதுன்னா அதை பத்தி பேச மாட்டாங்க. அது ஏன் சொல்ல வருதுன்னா அந்த மாயத்தன்மை. அது இந்த பௌதிக தன்மை. இல்லைங்களா? அந்த பௌதிகத்துல ஈடுபடுறவங்களை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி முயற்சியை செய்யவே முயற்சியை வந்து செஞ்சாலும் அது அவங்களுக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். இரண்டாவது என்ன சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா
ஒரு சின்ன ஒரு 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 டம்ளர்ல தண்ணி எடுக்கிறோம். ஒரு ஜக்குல ஒரு தண்ணி, இல்லைன்னா ஒரு கப்ல ஒரு தண்ணி பார்க்கிறோம். அந்த தண்ணி அதுக்குள்ள நீர் இருக்குன்னு பார்க்கிறோம். அது கடல் நீரோ, இல்ல ஆத்து நீரோ, இல்ல கிணத்து நீரோ, ஏதோ ஒரு நீர் ஒண்ணு இருக்கு. அந்த நீரை பார்த்தோம்னா நாம என்ன நினைப்போம்? ஒரு ஒரு துளியா இருந்தாலும் சரி, ஒரு கப்புல உள்ள தண்ணீர்னா நாம என்ன நினைப்போம்? ஒரு ஒரு சாதாரண தண்ணி அப்படின்னு நினைப்போம். இல்லைங்களா? அதே வந்து ஆன்மீகவாதிகள் என்ன நினைப்பாங்க தெரியுங்களா? ஆன்மீகவாதி அதாவது கர்ம யோகி, ஞானியா இருக்கவங்க, கர்ம யோகி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இந்த அந்த சிறு நீர் தான் வந்து கடல்னு நினைப்பாங்களாம். கடல் நினைப்பாங்க. ஏன்னா இந்த ஒரு துளி தான் வந்து கடலாக நம்ம கடலுக்கு வந்து சேரும்போது பார்த்தீங்கன்னா, அதுவும் புனிதம் அடையுது. அது மாத்திரம் இல்ல, இந்த ஒரு சிறு துளி தான் வந்து கடலா நினைக்கணும். அந்த மாரி சொல்றாங்க. அப்போ ஒருத்தர் வந்து ஒரு நல்ல காரியம் செய்றாருன்னு நினைச்சுங்களேன், அந்த நல்ல காரியம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா, அவரு ஞானியாக சொல்லப்படணும். அதாவது என்ன சொல்றது? அந்த மரியாதை. அந்த அந்த மரியாதை கலந்த வணக்கங்கள அவருக்கு தெரியப்படுத்தணும். அப்படின்றது இதுல சொல்லப்படுறாங்க. இந்த ஸ்டோரி மூலியமா தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு விளக்கம் பார்த்தீங்கன்னா, இது ஸ்ரீ ராமகிருஷ்ணர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, "ஒரு துளி நீரில் கடலை பார்ப்பவர் தான் இந்த ஸ்தானத்துல நம்ம எடுத்துக்க முடியும்." இது ராமகிருஷ்ணர் அவரே சொல்றார். ராமகிருஷ்ணரே சொல்றார். இன்னொன்னு பாருங்கன்னா, "ஒருவரிடம் இருக்கும் சிறிய நல்ல குணத்தை பெரிதா பாராட்டி ஊக்குவிப்பவர்" அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சின்ன நல்ல குணம் இருந்ததுன்னா, நம்ம அவங்கள அவங்கள ஊக்கப்படுத்தும்போது பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா என்ன ஆகும் பாருங்க, நல்ல விஷயங்கள் செய்ய ஆரம்பிப்பாங்க. அதே நல்ல காரியம் செய்யறவங்கள போய் நாம ஏன் ஒரு ஓர வஞ்சனையோட, ஒரு பொறாமையோட, ஒரு கவடத்தோட பேசும்போது பார்த்தீங்கன்னா, அவரு என்ன பண்ணுவாரு, இவனுக்குள்ள ரசோகுணம், தமோகுணம் இருக்கும். அதே நல்ல காரியம் செய்றவனையும் அவன வந்து சித்திரவதை பண்ணும். அது எவ்வளவு பெரிய பாவம் பாருங்க. இல்லைங்களா? அந்த பாவம். இதுதான் இந்த ஸ்டோரியில சொல்லுது. அவனுக்கு என்ன தகுதியோ, அவனுக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் அவனுக்கு கிடைச்சுட்டு இருக்கு. ஆனா வந்து அந்த திருடன் சொன்னது கேட்டுட்டு அவன் முயற்சி பண்றான். முயற்சி பண்ணும்போது, ஆனா கடைசியில என்ன ஆகுது பாருங்க, அவனுக்கு வாழ்வாதாரமே என்னது? மக்கள் தான். மக்கள் சொல்லப்போது இந்த வேதம். நமக்கு என்னன்னா வேதம் தான். இந்த வேதத்துல நம்ம என்ன சொல்லப்பட்டதோ, அந்த சாராம்சம் மூலியமாக நாமும் அத படிக்க படிக்க நாம என்ன ஆவோம்? கண்டிப்பாக ஆன்மீக தன்மையோடு, பகவான் உணர்வோட நம்ம செயல்பட ஆரம்பிப்போம். இல்லைங்களா? இந்த வேதம் தான் நம்மள கிளாப் பண்ணுது. ஒரு ஒரு வாட்டி படிக்கும்போது, "நல்லா படி, நல்லா படி, நல்லா படி, நல்லா படின்னு." அதே மக்கள் மாரி தான் இந்த வேதம். அதுதான் அவன வந்து உற்சாகப்படுத்துது. அது அது இருந்தாலும், நம்ம அந்த நேரத்துல யாராவது நமக்கு பேராசை குணம், ரசோ குணத்திலும், தமோ குணத்திலும் நமக்கு வந்து நான் இவ்வளவு தரேன். உனக்கு நல்ல உத்தியோகம் வாங்கி தரேன். நல்ல பணம் தரேன் அப்படின்னு நினைக்கும்போது, இது மாய. இந்த மாய நம்மகிட்ட வந்து இது பண்ணும், செயல்படுத்தும். எப்படி ஹரிதாஸ் தாகூர அந்த மாய வந்து வசப்படுத்துதோ, அதே போலதான் நாம பௌதிக தன்மையில இருக்கும்போதும் இந்த மாய நம்மள வசப்படுத்தும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். நம்ம பிள்ளைகள் மூலியமாவோ, கணவர் மூலியமாகவோ, மனைவி மூலியமாகவோ, பேரப்பிள்ளை மூலியமா, சமுதாயம் மூலியமாகவோ, எதன் மூலியமாவோ மாயத்தன்மை நமக்கு வந்து ஆட்கொள்ளப்படும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா வந்து தனி மனித ஒழுக்கம் படிச்சு நாம எதுல படிச்சிருக்கோம்? பகவத்கீதை நம்ம படிச்சிருக்கிறோம். ஞாபகம் இருக்குங்களா? கர்மயுகத்துல படிச்சிருக்கிறோம். இல்லைங்களா? தனி மனித ஒழுக்கம் எப்படி சொல்லும்னா, பிள்ளையா இருந்தாலும், கணவனா இருந்தாலும், மனைவியா இருந்தாலும், அவனுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறார். அவனுக்கும் தனிப்பட்ட ஆத்மா இருக்கு. தனிப்பட்ட வாழ்வியல் இருக்கு. தனிப்பட்ட உணர்வு இருக்கு. அதே மாரிதான். நாம என்ன பண்ணோம்? நம்ம கணவரா இருக்காரு, நம்ம மனைவியா இருக்காங்களே, நம்ம பிள்ளைகளா இருக்காங்க, பேர பிள்ளையா இருக்காங்களேன்னு சொல்லிட்டு, நாம பற்று வைக்கும்போது தான் நாம என்ன ஆவோம்? வீழ்ச்சி அடைவோம். பற்று இருக்கணும். ஆனா பற்றற்ற தன்மையா இருக்கணும். நமக்கு என்ன குடுக்கணுமோ அந்த கடமையை மட்டும் தான் செய்யணும். அதிகமாக மோகப்பற்று வைக்கும்போது தான் என்ன ஆகும் பாருங்க, அவங்க வீழ்ச்சி அடையறாங்க. அந்த குழந்தையும் வீழ்ச்சி அடையும், கணவனும் வீழ்ச்சி அடைவான், மனைவியும் வீழ்ச்சி அடைவான், நாமளும் வீழ்ச்சி அடைவோம். இல்லைங்களா? அப்ப நம்ம அது ஜாக்கிரதையா இருக்கணும். பற்றற்ற தன்மையா நம்ம செயல்படணும்ன்றதுதான் இந்த ஸ்டோரியை காட்டுது. ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. இது ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றார். விவேகானந்தரும் இந்த ஸ்டோரியை ரொம்ப அழகா எங்க போனாலும் இந்த கூத்தாடி பத்தி சொல்லுவார். ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. இது அவரு எங்கிருந்து எடுத்தாருன்னா, பத்ம புராணத்துல இருந்தும், ரிக் வேதத்துல இருந்து எடுக்கப்பட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சரி. இப்ப நாமும் இந்த இத படிப்போம். இந்த கன்டின்யூ பண்ணும். இவர் ரூப கோசாமி என்ன சொல்றார் அப்படின்றத பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கூறியுள்ளார், ஆதௌ ஸ்ரத்தா தத சாது சங்கோத பஜன கிரியா ததோ நர்த்த நிவ்ருதி ஸ்யாத் ததோ நிஷ்டா ருசித்தஹ ததஹ. இதற்கு முன்பு நான் பிரம்மதி துவக்கத்தில் ஒருவர் தன்னுணர்விற்கான ஆரம்ப விருப்பங்களை கொண்டிருக்க வேண்டும். இது ஆன்மீகத்தில் முன்னேறிய நபர்களுடன் சங்கம் கொள்ள முயற்சிக்கும் நிலைக்கு ஒருவரை கொண்டு வரும்.
அடுத்த நிலையில் உயர்ந்த நிலையில் உள்ள ஓர் ஆன்மீக குருவினால் ஒருவர் தீட்சை அளிக்கப்படுகின்றார். அவருடைய போதனைகளின் கீழ் இந்த புதிய பக்தர் பக்தி தொண்டு முறையை தொடங்குகிறார். ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பக்தி தொண்டை செயல்படுத்துவதன் மூலம் ஒருவர் பௌதீக பற்றுதல்களில் இருந்து விடுபட்டு தன்னுணர்வு பாதையில் உறுதியுடையவராகி பரம சத்தியமான ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி செவியுறுவதற்கான சுவையை பெறுகின்றார். பக்தி ரசாமிருத சிந்து 1.4.15. ஒருவர் பக்தி தொண்டில் உண்மையாக ஈடுபட்டிருந்தால் பிறகு அனர்த்தங்கள் பௌதீக சந்தோஷத்துடன் சம்பந்தப்பட்ட வேண்டாத விஷயங்கள் தாமாகவே மறைந்துவிடும். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரத்தின் அந்திய லீலை பதம் 3.251 பொருளுரையின் இறுதி. மாயாதேவியினால் ஹரிதாச தாகூராரை மயங்க செய்ய ஹரி கிருஷ்ணா முடியாதது மட்டுமல்ல, பகவானின் புனித நாமத்தை அவர் ஜபிக்கும் போது அதை கேட்டதன் மூலம் தன் இதயம் தூய்மை அடைந்து விட்டதாகவும் அவள் ஒப்புக்கொண்டாள். உண்மையில் ஹரிதாச தாகூராரிடம் இருந்து தீட்சை ஏற்றுக்கொள்ளவும் அவள் விரும்பினாள். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதத்தின் அடுத்த 6 ஸ்லோகங்களில் அவள் கூறுகிறாள்: மகாபாகவத தோமார தர்ஷனே தோமார கிருஷ்ண நாம கீர்த்தன ஸ்ரவணே சித்தி சுக்த ஹைல சாஹே கிருஷ்ண நாம லைத்தே कृष्ण नाम उपदेशी कृपा कर मोदे चैतन्यावदारे वहे ब्रह्मामृतवन्या सब जीव प्रमोबासे पृथ्वी हैलधन्या एवन्याय जेनाभासे सेति जीवशारः कोटिकल्पे कबुधार नाहिह निस्तार पूर्वे आमी राम नाम भाग्यासी शिव हैते तोमार संके लोभ हैले कृष्ण नाम लैते मुक्ति हेतु कथारग हय राम नाम कृष्ण नाम पारहन्या हरे பிரமோதான. அன்புள்ள ஐயா, நீங்கள் மகாபாகவதர். உங்களை பார்த்து உங்களிடமிருந்து கிருஷ்ணரின் திருநாம உச்சாடனத்தை செவியுறுவதாலேயே எனது உணர்வு தூய்மை அடைந்துள்ளது. தற்போது நானும் பகவானின் புனித நாமத்தை உச்சரிக்க விரும்புகிறேன். அருள் கூர்ந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தின் பரவச உச்சாடனத்தை பற்றி அறிவுறுத்துவீராக. பகவான் சைத்தன்யரின் அவதாரத்தின் காரணமாக பகவத் பிரேமை எனும் நித்திய அமிர்தம் இப்போது வெள்ளமாய் பாய்கின்றது. எல்லா உயிர்வாழ்களுமே அந்த வெள்ளத்தில் மிதந்து கொண்டுள்ளனர். இந்த உலகம் முழு உலகுமே தற்போது பகவான் சைத்தன்யருக்கு நன்றியுடன் உள்ளது. இந்த வெள்ளத்தில் மிதக்காதவன் மிகுந்த கண்டனத்திற்கு உட்பட்டவன். அம்மாதிரி நபரை கோடிக்கணக்கான கல்பத்திலும் விடுவிக்க இயலாது. இதற்கு முன்பாக சிவபெருமானிடம் இருந்து நான் பகவான் ராமரின் புனித நாமத்தை பெற்றேன். ஆனால் தற்போது தங்களின் சங்கத்தின் மூலம் பகவான் கிருஷ்ணரின் புனித நாமத்தை உச்சரிப்பதற்கு அதிக ஆர்வமாக உள்ளேன். பகவான் ராமரின் புனித நாமம் உண்மையில் முக்தி அளிக்கிறது. ஆனால் கிருஷ்ணரின் புனித நாமம் ஒருவரை அறியாமை எனும் பெருங்கடலில் ஒரு கரையிலிருந்து மறுகரைக்கு கொண்டு சென்று இறுதியில் பரவசமாக கிருஷ்ண பிரேமையினை வழங்குகின்றது. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதம் அந்திய லீலை 3.252 to 257. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதத்தின் அடுத்த 2 ஸ்லோகங்களில் மாயா தேவி
கிருஷ்ண நாமத்தை தனக்கு அளிக்கும்படி ஹரிதாச தாக்கூரரிடம் நேரடியாக கேட்டுக்கொள்கிறாள். கிருஷ்ண நாமே தேக துமி மோரே கரதன்யா ஆமாரே பாசாய யச்சே ஏத்ரமே வன்யஹ ஏதபலி வந்திலா ஹரிதாசேரி சரண ஹரிதாச கஹுப்ரே கிருஷ்ண சங்கீர்த்தன. தயவு செய்து எனக்கு கிருஷ்ணரின் புனித நாமத்தினை வழங்கி என்னை அதிர்ஷ்டசாலியாக்குவீராக. அதன் மூலம் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பிரேம வெள்ளத்தில் நானும் மிதக்க முடியும். இவ்வாறு பேசிய பிறகு மாயாதேவி ஹரிதாச தாக்கூராரை தாமரை திருவடிகளை வழிபட்டாள். ஹரிதாச தாக்கூரார் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பீராக என்று கூறி அவளுக்கு தீட்சை வழங்கினார். ஹரிதாச தாக்கூரார் இவ்வாறு உபதேசித்த பிறகு மாயாதேவி மிகவும் சந்தோஷத்துடன் விடைபெற்றாள். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதம் அந்திய லீலை 3.258 to 260. இவ்வாறாக மாயாதேவி கூட ஹரிதாச தாக்கூராரின் ஆதரவை விரும்பினாள். இதற்கு முன்பாக அவளை ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபித்து வரும்படி கூறி அவளுக்கு ஹரிதாச தாக்கூரார் தீட்சை அளித்தார். சிறந்த முனிவர்களும் தேவர்களும் கூட மாயையினால் மதிமயக்கப்படலாம் என்றாலும் பகவானின் புனித நாமத்தை தொடர்ந்து ஜபித்து வரும் பகவானின் தூய பக்தர்கள் மாயையின் தாக்கத்திலிருந்து முழுவதுமாக பாதுகாக்கப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிபோல் மாதாஜி. ஹரிபோல் ஹரிபோல். இப்போ நாம கொஞ்ச நேரம் நம்ம கொஞ்சம் எல்லாருக்குள்ளேயும் கொஞ்சம் ஃப்ரீயா பேசலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம எல்லாருமே வந்து ஹரிதாஸ் தாகூரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஹரிதாஸ் தாகூர் வந்து 3 லட்சம் ஹரிநாமத்தை சொல்றவரு, வேற ஒரு மார்க்கத்துல இருந்தவர். நம்மளுடைய சனாதனத்தை ஃபாலோ பண்ணி அவர் வந்து ஒரு பெரிய ஒரு ஆச்சாரியா நமக்கு கிடைச்சிருக்கிறார் அப்படின்றத படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கோம் நமக்கு தெரியல. இப்ப நாம எல்லாருமே வந்து எத்தனை ரவுண்ட் பண்றீங்க எல்லாரும் சொல்ல முடியுமா? எவ்வளவு நம்ம உங்களால முடிஞ்சு சொல்லுங்க. ஓப்பனா சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீ ஒரு ரவுண்டு பண்ணாலும் பகவானுடைய அருள் தான், அரை ரவுண்டு பண்ணாலும் பகவானுடைய அருள் தான், 16 ரவுண்டு பண்ணாலும் பகவானுடைய அருள் தான் இல்லைங்களா? எல்லாரும் எவ்வளவு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க? இப்ப நம்ம 3rd லெவல்ல நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு எத்தனை ரவுண்ட் பண்றீங்க? ஹரிநாம கிருஷ்ண ஹரிநாம ஜபத்தை சொல்றீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஒரு ரவுண்டு பண்ண முடியுது பிரபுஜி. அப்போ நீங்க 16,000 விஷ்ணுநாமத்தை அழகா நீங்க ஒரு ரவுண்டுக்கே நீங்க அதாவது ஒரு மணிக்கே நீங்க 16,000 விஷ்ணுநாமத்தை சொல்றது சமம். அப்போ வந்து 108 ஹரிநாமம் 108 ரவுண்டு நீங்க 108 மணி சுத்துறீங்கன்னா ஒரு ரவுண்டு பண்ணீங்கன்னா பாத்துங்க எவ்வளவு மல்டிபிள் பண்றீங்க பாருங்க. அப்போ எவ்வளவு ஹரிநாமத்தை நீங்க சொல்றீங்கன்னு சொல்லிட்டு நீங்களே கால்குலேட் பண்ணீங்க. ஒரு மணி சுத்தனாவே 16 ஹரிநாமம் சொல்றோம். 16 ஹரிநாமம். அந்த ஒரு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரி ஹரின்னு சொல்லும் போது ஒரு மணி. ஸோ அந்த ஒரு மணிக்கு 16 நாமம் சொல்றோம். அதே விஷ்ணு நாமம் சொல்றது 16,000 விஷ்ணு நாமம் சொல்லப்படுது. இது வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. அப்போ நீங்க ஒரு ரவுண்டுன்னா அப்போ 108 16,000 × 108 அப்படின்னா எத்தனை எவ்வளவு ஹரிநாமம் சொல்றீங்க பாருங்க இல்லைங்களா? விஷ்ணு நாமத்தை சொல்றீங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் மாதாஜி. ஹரிபோல் ஹரிபோல். ஒரு ரவுண்டு பண்ணா கூட நம்ம பூர்ணமா பண்றது ரொம்ப நல்லது. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க மாதாஜி. 2வது லெவல் நம்ம 3வது லெவல்ல நம்ம இருக்கிறோம். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே இது மாதிரி ஒரு ரவுண்டு 2 ரவுண்டு 3 ரவுண்டு பண்ணுங்க. எவ்வளவு உங்களால முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க. டைம் கிடைச்சா பண்ணுங்க. பண்ண அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வரும். அதாவது ஒரு 4 ரவுண்டு நீங்க பண்ண ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கலாம். ஒரு குறிக்கோள் வச்சுங்க. இன்னைக்கு நம்ம ஒரு ரவுண்டு பண்ணிருக்கோம். ஒரு 15 நாள் 1 மாசம் வரைக்கும் இந்த ஒரு ரவுண்டு பண்ணுவோம். அடுத்த மாசம் ஒரு ரவுண்டுக்கு முயற்சி பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நீங்க அடுத்த ஸ்டெப் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி அந்த கூத்தாடி ஒரு ரிங்ல இருந்து இன்னொரு ரிங்கு பாயிறாரு பார்த்தீங்களா? எப்படி அந்த வேதத்துல நம்ம கொடுக்குற அந்த உற்சாகம் தானே, அதே மாதிரிதான் நமக்கு. ஹரிநாமத்தை ஒரு வாட்டி ஒரு ரவுண்டு முடிச்சிட்டீங்களா? ஒரு மாசம் 2 மாசம் 3 மாசம் டைம் கொடுத்துங்க வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ரவுண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டே பாருங்களேன். 16 ரவுண்டு நீங்க ஒரு நாளைக்கு பண்ணீங்கன்னு வச்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து பௌதிகத்தன்மையை உங்களை விட்டு விளையிடும்.
ஏன்னா நமக்கு ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும், அந்த எண்ணம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. ஒரு ரவுண்டு முடிச்ச உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப ஃபாஸ்டாகவும் படிக்க கூடாது, ரொம்ப ஸ்பீடா சொல்லக்கூடாது. பொறுமையா ஒரு 10 நிமிஷம் எடுத்துங்க. ஒரு டைம் ஒரு ரவுண்டு சுத்ததுக்கு 10 நிமிஷம் எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு நீங்க பொறுமையா ஹரிநாமத்தை சொல்லுங்க. ரொம்ப நல்லது அது. அதுக்குள்ள சாராம்சம் நம்ம ஏற்கனவே ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறோம், அதை பத்திலாம் சொல்லியிருக்கிறோம். ஹரிதாஸ் தாகூரை பத்தி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி எப்படி நாம ஹரிநாமம் சொல்லணும், எப்படி நாம ஜபம் பண்ணணும் அப்படிலாம் கூட நம்ம சொல்லியிருக்கோம். நீங்க ஏற்கனவே நீங்க இந்த கிளாஸ் அட்டன் பண்ணிருக்கீங்களா? அதை நாங்க கிளாஸ் எடுக்கும்போது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் அட்டன் பண்ணிருக்கேன் பிரபுஜி. டெய்லி ஹரே கிருஷ்ணா. 16 ரவுண்டு சொல்றேன் பிரபுஜி. ஏகாதசி ஹரிபோல் அப்ப 32 ரவுண்ட் சொல்றேன் பிரபுஜி, ஏகாதசி அப்ப. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல் ஹரே ஹரிபோல் கிருஷ்ணா பிரபுஜி. ஹரிபோல் ஹரி. அது அது வந்து மாதாஜிக்கு சொல்றாங்க. அது அது நம்ம பெருமைக்காக சொல்ல வரல. நம்ம ஒரு ரவுண்டு இல்ல, அரை ரவுண்டு இல்ல, 1 மணி சுத்தினா கூட அது பகவானுடைய அருள் இருந்தாதான் சுத்த முடியும். ஒரு ரவுண்டு ஒரே வாட்டி தான். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. அந்த 1 மணி சொன்னா கூட வந்து அது பகவானுடைய அருள் கண்டிப்பா இருக்கும். அது இல்லாம நம்ம செய்யவே முடியாது, அந்த மணியை தொட முடியாது. இப்ப நம்ம 16 ரவுண்டு பண்றோம், 4 ரவுண்டு பண்றோம், 1 ரவுண்டு பண்றோம்னா அது பகவானுடைய அருள். 11 அத்தியாயத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் வந்து எப்படி அவனுக்கு விராட் ரூபத்தை அர்ஜுனன் கொடுக்குறாரு பாருங்க. அர்ஜுனன் காட்டுறாரு. ஏன் காட்டுறாரு? நண்பனாக என்னுடைய பக்தன், அண்ணனையே பக்தன் இல்லைங்களா, செல்வத்தை விரும்பவன் கேள்வியுடையோர், இந்த மாதிரி விஷயங்கள் அவன் இருக்கிறனால்தான் அவரு பகவான் வந்து விராட் ரூபத்தை காட்டுறார் 11 அத்தியாயத்துல. அது எதுக்கு? அதனாலன்னா அவர் பகவான் வந்து அந்த விராட் ரூபத்தை யாருமே பார்க்க முடியாது. சாதாரண கண்களையே அர்ஜுனனை பார்க்க முடியாது. நம்ம சாதாரண கண்ணுல சூரியனை பார்க்க முடியுமா? கண்டிப்பா பார்க்க முடியாது இல்லைங்களா? கண்டிப்பா பார்க்க முடியாது. ஒரு சூரியனை பார்க்க முடியாது. ஆனா அர்ஜுனன் என்ன சொல்றான் தெரியுங்களா? பல சூரியனை நான் பார்க்கிறேன்றான் அந்த விராட் ரூபத்துல. அப்போ அந்த பல சூரியனை பார்க்கறதுக்குள்ள அந்த சக்தி யார் கொடுக்குறா? பகவான் தான் கொடுக்குறா. அது போல நாம ஒரு ரவுண்டு சுத்துறோம், ஒரு வாட்டி ஹரிநாமத்தை சொல்றது பகவான் அருள் இருந்தாதான். சரிங்களா? அதனால முயற்சி பண்ணுங்க. அது 1 ரவுண்டு, 12 ரவுண்டு, 10 ரவுண்டு அது வந்து பிரதானம் கிடையாது. உங்களால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நல்லது. ஹரே கிருஷ்ணா. சரி, ஹரிதாஸ் தாகூரை பத்தி நம்ம சொல்றோம். பகவான் சைத்தன்யர் அவரோட ஸ்டோரி பத்தி தெரியுமா? தெரிஞ்சதை யாராவது சொல்லலாம். அவர் எங்க பிறந்தார், அவர் யாரு? ஏன்னா வந்து இதுல வந்து புராணங்கள்ல நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறாங்க, இதிகாசங்களையும் சொல்லப்பட்டிருக்கிறாங்க, உபநேசங்களையும் நிறைய இடத்துல அவரை பத்தி உதாரணம் சொல்லப்பட்டிருக்காங்க. நாமளும் ஒரு 4 இயர்ஸ் முன்னாடி ஒரு ஸ்டோரி அவருடைய கிளாஸே எடுத்திருந்தோம். வாரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்திருந்தோம். சரி, அவரை பத்தி உங்களை நான் சொல்றேன், அவரோட ஸ்டோரி நான் சொல்றேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க பகவான் சைத்தன்யரை பத்தி. ஏன்னா நாம சங்கீதம் சொன்ன ஆரம்பிச்சதே இந்த கலிகாலத்துல அவர் தான். இந்த கலிகாலத்துல பகவானுடைய நாமத்தை சொல்லுங்க, அது சொன்னாவே போதும். கோவில்ல போய் அவர்கிட்ட போய் முட்டிக்கிட்டு போய் உட்காந்துக்கிட்டு அங்க போய் ஜபம் பண்றது, அவருக்கு பாராயணம் பண்றதெல்லாம் கூட ரொம்ப நீங்க டைம் எடுத்துக்கணும். வீட்டுல உட்காந்துக்கிட்டு, பெட்ல உட்காந்துக்கிட்டு, அங்க நின்றுகிட்டே நீங்க பகவான் ஹரிநாமத்தை சொல்லுங்க. உங்க மடி மேலேயே பகவான் வந்து உட்காந்துப்பாரு. உங்க மடி மேலேயே வந்து உட்காந்துப்பாரு. வீட்டுல வந்து ஹரிநாமத்தை சொன்னாலும் வீட கோயில் ஆக்கிடலாம். நாம பகவான் நாமத்தை சொல்ல அதுக்கு அது நம்ம பகவான் சைத்தன்ய சரிதாமத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காரு. அவரை பத்தி யாராவது சொல்ல முடியுமா? அவர் ஸ்டோரியை பத்தி தெரிஞ்சதை சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கிருஷ்ணரும் ராதாருடைய அம்சமாக தான் ஸ்ரீ சைத்தன்ய பிரபு. மாதாஜி சொன்னாங்க. வேற யாராவது தெரியுமா? இன்னும் அவரை பத்தி நிறைய சொல்லிட்டே இருக்கலாம், தெரிஞ்சது சொல்லலாம். எல்லாரும் பிரபு நாடியா கிராமத்துல மாயாப்பூர்ல பிறந்தாரு. மாயாப்பூர்ல 1486ல. அவர் அப்பா பேரு ஜெகநாத் மிஸ்ரா, அம்மா வந்து சசிதேவி. இப்போ நிறைய விஷயங்கள் பிரபுஜி இங்க படிச்சிருக்கிறாங்க. அடிக்கடி நிறைய மெசேஜ்ல எனக்கு போடுவாங்க நிறைய விஷயங்கள்ல. ஹரிபோல் பிரபு, ஹரிபோல். வேற யாராவது சொல்ல முடியுமா? அவருடைய புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா சிவபெருமானே வந்து பாக்குறதுக்கு ஓடியாந்தாராம் அவரை பார்க்கறதுக்கு, குழந்தையா பிறந்திருக்கும் போது. அதெல்லாம் பெரிய பெரிய கதைலாம் இருக்கு, நிறைய ஸ்டோரி சொல்லலாம் அவரை பத்தி. அதெல்லாம் இப்ப முடிஞ்ச வரைக்கும் சொல்லலாம், ட்ரை பண்ணலாம். சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சது. ஸ்ரீரங்கத்துல கூட அவரோட ஃபுட் இருக்குன்னு சொல்றாங்க பிரபுஜி. என்ன மாதாஜி? ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதர் கோயில்ல
அவரோட ஆமா ஆமா footprint ஆமா எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆமா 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 அங்க 49 நாள் அங்க இருந்தார் மாதாஜி அவரு. அதான் அங்க இருந்தார். இருந்ததுனால அவரோட இது இருக்குன்னு சொன்னாங்க. ஆமா அவரு லீலை எல்லாம் பண்ணிருக்கிறாரு, அங்க லீலை எல்லாம் பண்ணிருக்கிறாரு. ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு அதாவது என்ன சொல்றதுன்னா ஆஹ் வேதம் படிக்க தெரியாது அவருக்கு, அவர் வேதம் படிக்க தெரியாது. இருந்தாலும் பகவானுக்கு பாராயணம் பண்றார், அவர் தெரிஞ்சதை பண்றார். அது தப்பு தண்டா படி இப்படி தெரிஞ்ச வரைக்கும் பண்றாரு அவரு. ஆனா சில நம்மளுடைய ஆச்சாரிய பகவான் சைத்தன்யர் என்ன சொல்றாருன்னா ஊக்குவிக்கிறார் அவரை. படிங்க, தெரிஞ்சதை சொல்லுங்க, ஒண்ணுமே தேவையில்லை அதுக்காக நீ பெரிய ஞானியா இருக்கணும், பெரிய பண்டிதராகணும், பெரிய கர்மயோகியா இருக்கணும். இது சாதாரண கூட படிக்கலாம், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அது பகவான் ஏத்துப்பார். நம்ம பிள்ளைகளை வந்து நம்ம தாய் தந்தை என்ன பண்ணுவாங்க, பிள்ளைகள் தப்பு பண்ண நம்ம என்ன சொல்லுவோம், அவளை அடிப்போமா கொல்லுவோமா, ஏதாவது ஒரு இது பண்ணுவோம். நீ முயற்சி பண்ணு நல்லா வருவ, முயற்சி பண்ணு நல்லா வருவ, முயற்சி பண்ணு, தப்பு பண்ணாத, முயற்சி பண்ணு, அப்படிதான் நம்ம சொல்லுவோம். அது போலதான் பகவான் செய்வார், நீ பாடு அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி லீலையெல்லாம் பண்ணியிருக்கிறார், ரொம்ப நிறைய இருக்கும். நம்ம அதே மாதிரி ஆந்திராவில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல போயிருக்காரு. நிறைய இடத்துல கோதாவரியில கிருஷ்ணா நதிகாரிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய லீலையெல்லாம் பண்ணியிருக்கிறார். அப்புறம் வந்து அது கோதாவரி பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, நல்ல ஊர், அந்த ஊர்ல நிறைய லீலை பண்ணியிருக்கிறார். ஒரு ராய் கிட்ட ராகி கிட்ட ரொம்ப நிறைய லீலையெல்லாம் பண்ணியிருக்காரு பகவான் சைத்தன்யர். ரொம்ப அற்புதமா இருக்கும் அது. சரி, அவருடைய ஜனனம் பத்தி நம்ம கொஞ்சம் படிப்போம். ஏற்கனவே இந்த ஸ்டோரி நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், பகவான் சைத்தன்யரை பத்தி ஸ்டோரி. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இவர் இருக்காங்க, ராதே இருக்காங்க, ராதா தாயார் இருக்காங்க. அப்புறம் வந்து இவங்க இருக்காங்க, நம்மளுடைய பாஞ்சாலி அதாவது திரௌபதி. அதே மாதிரி நம்மளுடைய பாண்டுவோட மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி நம்ம 3 பேரை பத்தி நம்ம சிறப்பா சொல்லுவோம். என்னன்னு பாத்தீங்கன்னா குந்தி மகாராணிக்கு வந்து பாத்தீங்கன்னா துர்வாச முனிவர் வந்து அவருக்கு ஒரு வரம் கொடுத்துருக்குறாங்க. என்ன மாதிரி வரம், அவங்க நினைக்கிறாங்க எந்த தெய்வத்தை நினைச்சு இது பண்றீங்களோ அவங்க மூலியமாக ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்றது ஒரு துர்வாச முனிவர் அந்த அம்மாவுக்கு ஒரு வரம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி திரௌபதிக்கும் அவர் துர்வாச முனிவர் தான் வரம் கொடுத்துருக்குறாங்க அவருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கும் பாத்தீங்கன்னா ராதா தாயார் கனகவல்லி தாயாரு கூட துர்வாச முனிவர் தான் வரம் கொடுத்துருக்காரு. எப்படி வரம் கொடுத்துருக்காரு பாத்தீங்கன்னா இன்னைக்கு செஞ்சதை நாளைக்கு செய்ய மாட்டாங்க. ஸோ அது மாதிரி இன்னைக்கு செஞ்சு நாளை கூட இல்லை, அடுத்த செகண்ட் அவங்க செய்ய மாட்டாங்க. எது பிரசாதம், அதாவது சமையல் கலையில ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்க ராதிகா தாயார். ஸோ அந்த மாதிரி அவங்க ராதா தாயார் அந்த மாதிரி இருந்தவங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா யசோதா தாய்க்கு வந்து ராதிகாவை கூப்பிட்டு வச்சு நம்ம வீட்டில் வந்து ஒரு டிஷ்ஷு ஒன்று செய்யணும், செஞ்சு பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்னு யசோதா தாய்க்கு ஒரு ஆசை. சரி, உடனே ராதிகா தாயார் கூப்பிடுறாங்க ராதாவை, அம்மா ராதா நீ வா, வீட்டுக்கு வா, வீட்டில் வந்துட்டு நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் ஒரு சில டிஷ் எல்லாம் செய் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ராதா தாயார் வந்து செய்யறாங்க, ரொம்ப அழகா அற்புதமா செய்யறாங்க. அப்போ அவங்க வயசு என்னன்னு பாத்தீங்கன்னா சின்ன வயசு தான், ஒரு 9-10 வயசு இருக்குன்னு நினைச்சிங்களேன், அந்த வயசுலதான் இருக்கு. ஸோ அந்த வயசுல இருக்கும்போது அவங்க ரொம்ப அழகா வந்து நேர்த்தியா அழகா வந்து பிரசாதம் எல்லாம் ரெடி பண்றாங்க, செஞ்சுட்டு எல்லாம் படைச்சிட்டு இது பண்றாங்க. அப்போ யசோதாய் சொல்றாங்க தாயார்கிட்ட, அம்மா நீ வந்து சாதாரண பெண் கிடையாது, துர்வாச முனிவர் கொடுத்த வரத்தினால ரொம்ப அழகா நீ பண்ணியிருக்கிற, துர்வாச முனிவர் கொடுக்கலாம் கூட நீ ஒரு புனிதமான பெண் தான், நீ ஆத்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு யசோதாய் சொல்லிட்டு சொன்னது மாத்திரம் இல்லாம அந்த தாய்க்கு வந்து என்ன பண்றேன், கையில வந்து ஒரு காப்பு கட்டுறாங்க. காப்புன்னு வச்சுங்களேன், எப்படின்னா நம்ம வீட்டுல வந்து ஒரு பொண்ணு வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம்னு வச்சுங்களேன், நம்ம பையனுக்கு மகனுக்காக அவளை தேர்ந்தெடுக்கிறோம், நம்ம என்ன பண்ணுவோம், நிச்சயதாம்பலம் பண்ணுவோம் இல்லைங்களா, வெத்தலை பாக்கு பழம் படுவோம், இல்ல சில பேர் பொட்டு கட்டுவாங்க, இதை மாதிரி சில சம்பிரதாயம்லாம் பண்ணுவாங்க. அந்த நேரத்துல யசோதா என்ன பண்றாங்க, ஒரு சங்கு, சின்ன சங்கு வச்சு அதுல ஒரு கயிறு கட்டி வச்சு விட்டாங்கன்னா அந்த பெண் வந்து தன்னுடைய மருமகள், ஃபியூச்சர்ல மருமகளா வருவாங்க அப்படின்னு அதை நிச்சயதாம்பலம் பண்ற மாதிரி. அப்போ யசோதா தாய் என்ன பண்றாங்க, ராதிகா தாயாருக்கு கையில வந்து கட்டி விட்டுறாங்க. கட்டினது மட்டும் இல்லாம கையில ஃபுல்லா மஞ்சள் தடவி விட்டுறாங்க. மஞ்சள் தடவி விட்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண் வந்து இந்த வீட்டுக்கு மருமகளா வராங்க அப்படின்றது ஒரு நிச்சயம் பண்ண மாதிரி ஆகுது. ஸோ அந்த மாதிரி தடனோடனே ராதா தாய்க்கு ரொம்ப வெக்கம் வந்துருச்சு, ஒரு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு அங்கேருந்து ஓடிடுறாங்க. ஓடும்போது பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரோட்ல இருக்க வழியில போறவங்க எல்லாம் பார்த்துட்டு, என்ன ராதா அத்தை யசோதா தாய் என்ன பண்ணிட்டா, மருமகளா வரத்துக்கு தீர்மானிச்சிட்டாளா, கையெல்லாம் ஒரே சாயம் பூசி வச்சிருக்கா, மஞ்சளா பூசி வச்சிருக்கா, அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிண்டல் பண்றாங்க ராதாவை. அப்புறம் என்ன பண்றாரு, அந்த அம்மா போடிட்டே இருக்கும்போது எல்லாரும் கிண்டல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த கையை கழுவணுமேன்னு சொல்லிட்டு ஒரு குளம் ஒண்ணு இப்பவும் இருக்கு, அந்த குளம் இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கும். அந்த இதுல இருக்கு, பிருந்தாவனத்துல இருக்கு. அந்த குளத்துல போய் அந்த அம்மா என்ன பண்றாங்க, கையை கழுவிடுறாங்க. கையை கழுவிட்ட உடனே பார்த்துட்டா அவங்க கை கழுவி ஓடிடுறாங்க. இதுல ஒன்னாரு பியூட்டின்னு பாத்தீங்கன்னா, அந்த குளத்துல அதுக்கு முன்னாடி பசங்க எல்லாம் நிறைய பேர் குளிச்சிட்டு இருந்தாங்க. குளிக்கும் போது பாத்தீங்கன்னா, இப்ப சாதாரணமா பிள்ளைகள் பாத்தீங்கன்னா குளத்துல குளிக்கும் போது ரொம்ப ஜாலியா ஒரு மாதிரியா இருப்பாங்க இல்லையா? ஆனா அந்த தாய் கை வைக்கிறதுக்கு முன்னாடி, அப்போ அவங்க குளிக்கும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப சோகமா டல்லா ஒரு மாதிரி நீச்சல் அடிச்சுட்டு சும்மா சாதாரணமா இருந்திருந்தாங்க. அதே ராதிகா தாயார் வந்து கையை வச்சுட்டு அவங்க கையை வச்சு நனைச்சு வச்சுட்டு போன பிறகு பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைகள்லாம் ரொம்ப ஒரு உற்சாகம் வந்துடுச்சு. ஏன்னா தாயார் கையப்பட்ட குளம் இல்லையா அது? பட்ட உடனே எல்லோ கலர்ல வேற ஆயிடுச்சு, கோல்டு கலர்ல ஆயிடுச்சு. அந்த தண்ணி நீரோட அந்த கலர் வந்து எல்லோ கலர் ஆயிடுச்சு. பசங்களும் வந்து பாத்தீங்கன்னா அதுல ரொம்ப அழகா உச்சாரமா குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது அந்த ராதா தாயார் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க இப்ப அது நினைச்சிட்டு அவங்க பாட்டு கையை கழுவிட்டு வீட்டுக்கு ஓடிட்டாங்க. அப்போ போற வழியில பகவான் கிருஷ்ணரை பார்த்தாங்க. கிருஷ்ணரை பார்த்த உடனே என்னம்மா தாய் எங்க ஓடுற அப்படின்னு, போகன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு வெக்கப்பட்டுன்னு ஓடிட்டாங்க. ஓடிட்ட உடனே இவரு அப்புறம் இவருக்கு பகவான் பாக்குறாரு, என்னடா இது அவ ஒரு மாதிரி போயின்னு இருக்கா. ஆனா இந்த குளத்துல நாம போகும்போது பாத்தீங்கன்னா இந்த பசங்க எல்லாம் ரொம்ப டல்லா இருந்தாங்க, இப்ப ரொம்ப உற்சாகமா விளையாடிட்டு இருக்காங்க. அது இல்லாம குளக்கரை வந்து குளம் வந்து ஒரு எல்லோ கலர்ல ஆயிடுச்சு. அப்படி என்ன விசேஷமா இருக்கு அந்த குளத்துலன்னு சொல்லிட்டு இவரு என்ன பண்றாரு, இறங்கி வரார், அந்த குளத்துண்ட வரார். பகவானும் வரார். பகவான் வந்துட்டு என்ன பண்றாரு, இந்த குளத்துக்கரையில வந்து சரி நாமளும் குளிப்போமே, ஜாலியா தானே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு என்ன பண்றாரு, பசங்க பண்ற ஜாலியா பண்றாங்க, ஒரு ஒரே கொண்டாட்டமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவரும் என்ன பண்றாரு, பகவான் இறங்குறார். இறங்கின உடனே அவருக்கு ஒரு மாதிரி அவரே பகவான் லீலை ரொம்ப அழகா அற்புதமா பண்றாரு. என்ன பண்றாருன்னு உள்ள போய் இறங்கின உடனே அவர் ஒரு சந்தோஷம் ஆடுவார், ஒரு ஆனந்தம் கிடைக்குது. யாருக்கு? பகவானுக்கு எல்லையில்லாத ஆனந்தம் கிடைக்குது அவருக்கு. அந்த நீர் தண்ணியில குளத்துல முங்கி எழுந்த உடனே பாக்குறாரு. பார்த்த உடனே ஒரு மாதிரி அவருக்கே புரிதல், ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு உணர்வு. ஏன்னா இது நமக்கு ஒரு வித்தியாசமா இருக்கு, நாமளும் சாதாரண மனுஷ ரூபத்தை தான் இருக்கிறோம், பட் இருந்தாலும் நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு தட்டுது அப்படின்னு. அப்ப அந்த நாம சாதாரணமா இருக்கோம், நாமளே அதாவது மகாமாயா அது யோகமாயா சக்தியில் நம்ம இயங்குறோம். அது பகவான் நினைக்கிறார் அந்த லீலையில நினைச்சு, அது ரொம்ப வர்ணனை ரொம்ப நல்லா அற்புதமா இருக்கும். அப்ப இந்த பிள்ளைகள்லாம் எப்படி அவ்வளவு ஜாலியா இருக்காங்கன்னா, இதுதான் போல இருக்கு தண்ணியோட மகிமை போல இருக்கு அப்படின்னு. உடனே என்ன பண்றாரு, அங்க குளிச்சுட்டு மேல வந்து பாக்குறாரு. அந்த பசங்க எல்லாம் ஒரே எல்லோ கலர்ல ஆயிட்டாங்க. ஆனா இவரு என்ன பண்றாருன்னா, ஆல்ரெடி கருநீளமா இருக்கிறவர் தானே பகவான், கமலக்கண்ணன் தானே. ஆனா இவர் வந்து அந்த தண்ணியில முக்கி பாக்குறாரு. பார்த்தா நாம மட்டும் கருப்பா இன்னும் அட்டக்கரைன்னு ஆயிட்டுங்க இல்லையா? மஞ்சளும் நீளமும் பட்டா என்ன ஆகும், அட்டக்கரை தானே ஆகும். அந்த மாதிரி ஆயிட்டார். சரி வருத்தப்பட்டுக்கிட்டு, ஆனா ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான உணர்வு வந்துச்சு அப்படின்னு நினைச்சு மேல வந்து உடல்லாம் ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு உடனே நடந்து வர. திருப்பி அந்த சைடுல ராதா வராங்க. ராதா வந்து கேட்கறாங்க, ராதா கிட்ட சொல்றாரு பகவான் கிருஷ்ணர், என்ன தெரியல ராதா, நான் போகும்போது அந்த குளம் வந்து நார்மல் கலர்ல தான் இருந்தது, அதுக்கப்புறம் நான் வரும்போது பார்த்தா எல்லோ கலர்ல ஆயிடுச்சு. அந்த பசங்களும் ரொம்ப குதூகலமா இருக்கிறாங்க, அது முன்னாடி சாதாரணமா இருந்தாங்க. நானும் இறங்கி குளிச்சு வந்து பார்த்தா உள்ள குளிக்க போனேன், எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு வந்தது அப்படின்னு பகவானுக்கு ராதா கிட்ட சொல்றாங்க. அப்ப ராதா தாய் சொல்றாங்க, ஒண்ணு இல்ல, நான் வீட்டுக்கு போயிருந்தேன். வீட்டுக்கு போய் யசோதா தாய் என்ன பண்ணாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி கையில வந்து மஞ்சள் தடவி இந்த மாதிரி கட்டி விட்டாங்க, மருமகளா வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டாங்க. எனக்கு ரோட்ல போறவங்களாம் எனக்கு வந்து கிண்டல் பண்ணனால நான் தான் அந்த குளத்துல வந்து கையை நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவிட்டு வந்தேன் அப்படின்னா, கைப்பட்ட உடனே பாரு எல்லாம் அற்புதமா ஆயிடுச்சு பத்தியா அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லாம ஒரு எல்லையற்ற ஆனந்தம் அடைஞ்சேன் எனக்கு ராதா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. அதுக்கு வந்து பகவான் தாயார் சொல்றாங்க, வேற வேற அடைய முடியாதா? ஏன்னா ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா, ஒரு சாதாரண பக்தர் வந்து உன்னை துதிபாடும் போது எப்படி இருக்கும், எப்படி ஆனந்தமா அடையறாங்க, சச்சித்தானந்தமா செயல்படுறாங்க. ஆனா உன்னுடைய முதல் பக்தன் இல்லையா, சிவபெருமானுக்கு ஈக்குவலா நான் உன்னுடைய முதல் பக்தன் இல்லையா? அப்ப எப்படிப்பட்ட உன்னுடைய சதா நேரமே உன்னை நினைச்சுட்டு இருக்கேன் இல்லையா, நான் உன்னை சதா நேரமே உன்னை நினைச்சு நான் போதிச்சுட்டு இல்லையா, அப்ப எனக்கு எவ்வளவு ஆனந்தம் இருக்கும், அந்த ஆனந்தம் தான் இது வந்து அப்படின்னு சொல்றாரு. உடனே சொல்றாங்க தாய். சொன்ன உடனே பகவான் நினைக்கிறார், அப்போ ஒரு சாதாரண பக்தரா இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு ஆனந்தம் அடையுமா, ஆனந்தம் கிடைக்குமான்னு பகவான் வந்து ரொம்ப அழகா கேட்கிறார் ராதை தாயார்கிட்ட. ஆமா, உன்னை வணங்க வணங்க எல்லா ஜீவராசிலையுமே ஆனந்தம் அடையும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நானும் ஒரு பக்தனாக இருந்து நானும் அந்த ஆனந்தத்தை அடையணும் ராதா அப்படின்னு பகவான் தாயார்கிட்ட சொல்றாங்க. ஓ அடைஞ்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ நான் அந்த கலிகாலத்துல கண்டிப்பா நான் ஒரு அவதாரம் கொடுப்பேன், அவதாரம் எடுக்கணும் அப்படின்னா. அது மாத்திரம் இல்ல, நீயும் முதல் பக்தன் இல்லையா நீ, அதனால உன்னுடைய அம்சத்துல நாம வந்து உன்னுடைய பாவனை, அந்த பாவனை மூலியமாக நாம 2 பேருமே ஒரு ஜனம் எடுப்போம் கலிகாலத்துல அப்படின்னு சொல்லிட்டு
புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்காங்க. பத்ம புராணத்துல சிவபெருமானும் தாயாரும் பேச கொள்ளப்பட்டதும் இருக்கு. நிறைய வேதங்களும் நான் ஒரு 12 புராணங்களும் நான் குறிப்பெடுத்து ஒரு கிளாஸை நம்ம எடுத்தோம். அதுக்கு ரொம்ப அற்புதமானது. அதுதான் பகவான் சைத்தன்யர் நம்ம 14ஆம் நூற்றாண்டுல பகவான் வந்து அவதாரம் கொடுத்தார். இதுதான் ரொம்ப அழகான அவருடைய டிராயிங்களோட வந்து அந்த காலத்துல வரைஞ்சிருக்கிறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் கலர்லாம் கொஞ்சம் ஷேடா இருக்கு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த கலர் பாத்தீங்கன்னா அவ்வளவு கோல்டு கலர்ல இருப்பார். இவ்வளவு ராதா எப்படி எவ்வளவு அழகா கோல்டு கலர்ல இருக்காங்களோ அதுதான் ஒரு கௌரங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. கௌரங்கானா தங்கம், தங்க கலர்ல இருப்பார் பகவான். அதே மாதிரி ஹைட்டு பாத்தீங்கன்னா அவ்வளவு ஹைட் இருப்பார். நல்ல ஹைட்டா இருப்பார். அவ்வளவு கலரு, அவ்வளவு அழகா இருப்பார். அவரை பார்க்க அவ்வளவு இதா இருக்குமா. ஏன்னா அந்த ஸ்ரீரங்க கோவில்ல தங்கி அந்த கோவில்ல இருக்கிற ஆச்சாரிகளும் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அங்க உள்ள சூழல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. நம்ம அதை படிச்சோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா நரசிம்ம கோவில்லையும் வந்து அங்க லீலையெல்லாம் பண்ணியிருக்கிறார். ராய் கூட ஆனந்த ராய் கூட நிறைய லீலையெல்லாம் பண்ணியிருக்கிறார் பகவான் சைத்தன்யர். அப்புறம் அவர் அவதாரம் பண்ண ஏன்னா அவர் வந்து அவதாரம் கொடுக்குறான்னு தெரிஞ்ச உடனே இன்னொரு கதையை பாருங்க. இதுலயே வருது. இதுல என்ன பண்றாங்க, எல்லா தேவர்களும் வந்து அந்த குழந்தைய பார்க்கணும், பகவான் சைத்தன்யர் பிறக்கிறாரு, பகவான் வந்து அவதாரம் கொடுக்க போறார் கலிகாலத்துலன்னு பண்ண எல்லா தேவர்களும் முட்டி மோதிட்டு ஓடியாடுறாங்களாம். ஓடியாட வந்துகிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா இவர் வந்து நம்ம சிவபெருமான் என்ன பண்றாரு, அவருடைய நந்தி வாகனத்து மேல ஏறி உக்காந்துக்கிட்டு அவரு கிளம்புறார். நந்தி வா போலாம், அங்க பகவான் வந்து அவதாரம் கொடுக்க போறார் கலிகாலத்துல, நம்ம அந்த குழந்தைய போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நந்தியை கூப்பிட்டுக்கிட்டு நந்தி மேல உட்காந்துட்டு கிளம்புறாரு. அந்த நந்தி நந்தி எப்படி போகும், டொக்கு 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 டொக்குன்னு தான் போகும். பிரம்மாவும் கிளம்புறாரு. பிரம்மா என்ன பண்றாரு, அவர் வந்து அன்னப்பறை மேல உட்காந்துக்கிட்டு அவரு சர்ன்னு போய் நிற்கிறாரு. அவர் போறாரு. உடனே இவர் என்ன பண்றாரு, ஐயா நான் பிரம்மாவை கூப்பிடுறாரு சிவபெருமான். பிரம்மா நானும் உங்க கூட வரேன். ஏன்னா நந்தி பாத்தீங்கன்னா இது போற காரியத்தை பார்த்தா இங்க டைம் ஆயிடும், நான் பகவானை பார்க்க முடியாது, குழந்தைய நான் பிறந்த உடனே பார்க்கணும், எனக்கு கால நேரம் இல்லை, நான் உன் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னப்பறம் மேல அவரும் உட்காந்துக்கிறார். உட்காந்துக்கிட்டு 2 பேருமே போறாங்க. ரொம்ப அழகா இருக்கும் அந்த ஸ்டோரி, நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அதுல அந்த இப்பவும் பாத்தீங்கன்னா ஒரு அந்த மாயாப்பூர்ல இன்னைக்கு வந்து சிவபெருமான் வந்து அந்த அன்னப்பறவை மேல உட்கார்ந்து இருக்க சிலை இன்னமும் இருக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த சிலை. அப்படி போய் பகவானை போய் பார்க்க போனாங்க. அதுவும் வந்து அந்த சிலை இன்னமும் இருக்கு. அந்த ஆதி காலத்துல இருந்து உள்ள சிலை இருக்கு. அப்போ உள்ள அந்த இதுக்கு அந்த சிலை வச்சிருக்காங்க அந்த அன்னப்பறவை மேல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா துர்கா தாய் போய் பகவானை போய் பகவான் சைத்தன்யரை போயிட்டு என்ன மாயமா என்ன படைச்சு வச்சிருக்காரு. துர்கை அதுதான் கல்கட்டால ரொம்ப ஃபேமஸ் அது. ஏன்னா மாய தோற்றம் உள்ளவங்க இல்லையா பத்ரகாளி. அதனால அவங்களும் சொல்லுவாங்க, அவங்க கேட்பாங்க, என்னுடைய பக்தர்கள் வந்து உன்னுடைய பக்தர்கள் எல்லாமே புனிதம் அடைகிறாங்க, என்ன வழிபாடு பண்றவங்க எல்லாருமே வந்து திரும்ப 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 இந்த கலிகால இந்த சம்சார கடலை தான் பிரிவு எடுக்கிறாங்களே, அது என்னதான் மோட்சம் அப்படின்னு சொல்றாங்க, கேட்கிறாங்க. யாரு, தாயார். தாயார் கேட்ட உடனே அவர் சொல்றார், பகவான் சொல்றார், நீ வந்து இதே மகாயாப்பூர்ல உனக்கு ஒரு கோவில் இருக்கு, அந்த கோயிலை உருவாக்குவோம். உருவாக்கி உன்னை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அந்த மாயத்தன்மையிலிருந்து விலகிடுவாங்களாம். விலகி பகவான் லோகத்துக்கு போறதுக்கு சாத்தியக்கூறு இருக்கு அப்படின்னு பகவான் வந்து அந்த தாய்க்கு வரம் கொடுக்குறாரு. ஸோ இதெல்லாம் மாயாப்பூர்ல இன்னைக்கும் அந்த கோவில் இருக்கு. அந்த கோயிலுக்கு யாரெல்லாம் மாயாப்பூருக்கு போனீங்கன்னா கண்டிப்பா வந்து அந்த தாய்க்கு நம்ம வந்து ஒரு 2 வளையல், ஒரு 3 வளையல் வாங்கி வச்சுட்டு அந்த அம்மாவுக்கு हरे कृष्णा प्रभु जी, केकल प्रभु जी।
ஹரே கிருஷ்ணா ஹரே பிரபுஜி, கிருஷ்ணா உங்களுக்கு மாதாஜி. ஒண்ணுமே கேட்கல பிரபுஜி. இல்ல பிரபுஜி, கட் ஆயிடுச்சு மாதாஜி. அவருக்கு இல்ல இது கட் ஆயிட்டு இருக்குது மாதாஜி, நெட்டு. நான் அப்பதான் ஃபோன் பண்ணிட்டு வரட்டுமா? ம், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி வீட்ல கரண்ட் போயிடுச்சுங்களா? இப்ப வராரா மாதாஜி பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. அப்ப தொடர்ந்து நடக்காதா? என்ன மாதாஜி? தொடர்ந்து நடக்காதா? வருவாரா? இல்ல, அவர் வந்து என் பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காரு மாதாஜி. அவ்வளவுதான் சரி. மாதாஜி, வந்து என் பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காரு. ம். हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பபிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பபிதா மாதாஜி ஹோஸ்ட் ஆகுதா? ஹரே எனக்கு ஹோஸ்ட் கிருஷ்ணா ஆகுங்க. பிரபுஜி, இப்ப உங்களை ஹோஸ்ட் பண்ணிடுறேன் பிரபுஜி. ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு, அதை ஸ்டாப் பண்ணணும். हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பண்றீங்க. ஓகே ஓகே.